சொந்தங்கள் அனைவரும் நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். எல்லோரும் எல்லாமும் பெற்று உலகம் இருக்கிற வரைக்கும் ஓஹோன்னு இருக்கணும்னு மனசார ஆண்டவனை நான் வேண்டிக்கிட்டேன். இத்தனை வருடங்களா என் கூடவே பயணப்பட்டுக்கிட்டு இருந்த என்னுடைய பாலைவனத்து நண்பனான ட்ரக் டிரைவர் அடுத்த மாசத்தோட உலகத்துக்கு வந்து 20 வருஷம் முடிய போறதால இனிமே நெடுஞ்சாலையில ஓட்டுவதற்கு தேவையான எந்த விதமான பேப்பர்களும் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. அதுபோக அரசு நிறுவனங்களுக்குள்ள நுழையக்கூடிய நுழைய பாசும் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. முக்கியமா சீபோர்ட்டுக்குள்ள நுழையக்கூடிய நுழைவு பாசு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் வேலை செய்யக்கூடிய நிறுவனத்திலிருந்து வேற ஒரு வண்டியை மாற்றி கொடுத்துருக்குறாங்க. அந்த வண்டிக்கு முதலாக ஒரு லோடு கிடைச்சிது. அந்த லோடு எடுத்துகிட்டு போன வீடியோவை தான் என்னுடைய சொந்தங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். வாங்க வீடியோவை பார்த்துடலாம். ஜெர்மனியில் இருக்கிற மிகப்பெரிய முன்னணி நிறுவனமான மான் ட்ரக் நிறுவனம் ஜெர்மனியிலிருந்து உதிரி பாகங்களை சவுதி அரேபியாவுக்கு நேரடியாக இறக்குமதி பண்ணி அசம்பிள் பண்ணுறாங்க. இந்த மான் ட்ரக்கை உருவாக்குறதுக்கு தேவையான அனைத்து உதிரி பாகங்களையுமே ஜெர்மன் நாட்டில் இருந்து சவுதி அரேபியாவுக்கு இறக்குமதி பண்ணி தயார் செய்கிறாங்க. சின்ன புஷ்ல இருந்து, ரப்பரில் இருந்து, பட்டனில் இருந்து, உள்ளே போகிற காட்டில் இருந்து, ஏன் டயரில் நிரப்பக்கூடிய காற்று முதற்கொண்டு நிரப்பியே டயர் இங்கே வருது. இங்கே அசம்பிள் பண்ற இந்த நிறுவனம் பெரிய விஷயத்தை சாதாரணமாக செயல்படுத்துறாங்க. உதாரணத்துக்கு இங்கே வேலை செய்கிற லேபர்மார்கள்ல இருந்து, கண்டெய்னர்ல இருந்து உதிரி பாகங்களை இறக்கக்கூடிய ஃபோர்க்லிஃப்ட் டிரைவர் ஆகட்டும், அதை கவுண்டிங் பண்ணுற சூப்பர்வைசர் ஆகட்டும், அசாதாரணமாக வேலையை என்ஜாய் பண்ணி செய்வாங்க. அதனால தான் இந்த வீடியோவை கட்டாயம் அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை தோணுச்சு. இடங்களில் பார்த்துருக்கிற சில கம்பெனிகள்லாம் நம்ம சீன் போடுவாங்க, அப்படியா இப்படியா சொல்லிட்டு செக்அப் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இந்த நிறுவனத்தில் இல்லை. வண்டி என்ட்ரான உடனே பார்ப்பாங்க, இன்றைக்கி ஆர்டர் வந்திருக்குதா, ஆமாம் இந்த வண்டி நம்பர் வந்திருக்கா, முடிஞ்சிச்சு அவ்வளோதான், உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் நம்ம வாட்டர் ரிவர்ஸ் எடுத்து வண்டியை ரேம்பில் நிப்பாட்ட வண்டி தான் அவங்க வாட்டில் இறக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஃபோர்க்லிஃப்டில் கண்டெய்னர்லேருந்து இப்படித்தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இறக்குவாங்க. ஏன்னா சின்ன கிராட்சி விழுந்தால் கூட வண்டி ரிட்டர்ன் வந்துடும், ரீமார்க் ஆகி போயிடும் கொடுக்குற கம்பெனிக்கு டெலிவரி பண்ணும்பொழுது. அதனால் ரொம்ப மைனூட்டாக பார்த்து இறக்குவாங்க. பாருங்கள், இஷ்டப்பது டாப் மாடலா, டாப் எண்டு. அதாவது 3 மாடல் வருது. லோ மாடல் டாப் மாடல் 7.5 லட்சம் ரியால் வரைக்கும் விற்கப்படுது. அதாவது ஹெட் மட்டும் பின்னாடி மாற்ற ட்ரெய்லர் கிடையாது. அதுபோக சென்சார் எல்லாமே, பிரேக் அடிக்க மறந்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக 5 மீட்டருக்கு முன்னாடியே பிரேக் அடிச்சிடும். அதே மாதிரி மேலே வந்து இது தட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா மேலே டாப்பில் ஆட்டோமேட்டிக்காக வந்து வண்டி நின்றும். இந்த ஆப்ஷன் லோ மாடலுக்கு கிடையாது. டாப் எண்டு டாப் மாடலுக்கு மட்டும்தான். செமி ஸ்லீப்பரு 2 பேர் வந்து வண்டியில் படுத்துக்கலாம் ஃப்ரீயாக, அந்த மாதிரி உள்ள வண்டி. உள்ளுக்கு தூங்கலாம். இது அதுக்குள்ளே டயரு அங்கே ஜெர்மனியில் இருந்து காற்று அடித்தே வருது. டயரு ரிம்மில் காற்று அடித்தே வருது டயரு. பாருங்கள், ஒரு வண்டிக்கு ஹெட்டில் உள்ளதுக்கு 6 டயர் வரும், ஃப்ரண்ட்டு 2 பேக்கில் 4. ஒரு வண்டிக்குள்ள டயர் அட்டியாக வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் வரும். மொத்தமே டயர் தான் வண்டியில் வரக்கூடிய வண்டிகளுக்குள்ள டயர்கள் இதெல்லாம். கோர்க்கிற சேஸு இதுதான். சேஸ் இப்படி தான் வரும். இந்த 2 வருது பார்த்தீங்களா, இதுதான் அதுக்குள்ள சேஸு. அந்த இன்ஜினோட முகப்பு. ஒவ்வொரு வண்டிக்கும் தேவையான ஜாமான்களை வந்து தனித்தனியாக வச்சுருவாங்க. அதாவது இன்ஜின் கியர் பாக்ஸில் இருந்து, கேபிளில் இருந்து, நட்டு போல்டு ஸ்க்ரூ டிரைவர் எல்லாமே தனித்தனியாக. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கேபினுக்கு பின்னாடி அப்படியே வரிசையாக அடுக்கி வச்சுருவாங்க. எது இன்றைக்கி வந்து நமக்கு ப்ரொடியூஸ் பண்ணணுமோ அதனால் அப்பப்போ எடுத்துகிட்டு போய் அசம்பிள் பண்ணுவாங்க. தனித்தனியாக இப்படி அடுக்கி வச்சுருவாங்க. அசம்பிள் பண்ண போகும்போது ஒன்று எடுத்துகிட்டு போவாங்க. பார்த்தீங்களா, இது டாப் எண்டு மாடல். இது டாப் மாடல் இறக்கிட்டு இருக்கிறாங்க. இது அடுக்கி வச்சுருக்கிற வண்டியெல்லாம் வந்து டாப் எண்டு மாடலு. இதுவும் சென்சார் தான்.
ஆட்டோமேட்டிக் சென்சார், அதாவது பிரேக் அடிக்கிற மறந்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக பிரேக் ஆயிரும். மேலே இன்ஜரி ஏதாவது தட்டுற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக வண்டி ஸ்டாப் ஆயிரும். இந்த வண்டியெல்லாம் வந்து செமி ஸ்லீப்பர், டிரைவர் சீட்டை சாய்ச்சிட்டு ஃப்ரீயாக தூங்கலாம். அதே மாதிரி 2 பெட் இருக்குது. ஒரு 6 அடி உள்ள மனுஷர் வந்து ஃப்ரீயாக காலை நீட்டி தூங்கலாம். சொல்லப்போனால் என்னுடைய ரூமில் உள்ள சிங்கிள் பெட்டை விட ஒரு ஜானு நீளம் ஜாஸ்தியாக தான் இருக்கும், கொஞ்சம் அகலமாக தான் இருக்கும். நல்லா ஃப்ரீயாக வந்து தூங்கலாம். ஏசி அதுபோல் வந்து வித் ஹீட்டரு எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான் எல்லாமே. வண்டியை அசம்பிள் பண்ணி வெளியே வந்த உடனே சுத்தமாக வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு சோதனை ஓட்டம் ஒன்று பண்ணுவாங்க. இந்த வண்டியெல்லாம் அசம்பிள் பண்ணுற வீடியோ எடுக்கிறதுக்கு நான் உள்ள அனுமதி கேட்டிருக்கிறேன். கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.